எதுக்குடா ஹாஸ்பிட்டல் போனோம்னு ஆயிட்டு. தம்பி நல்லா தான் இருந்தாங்க. சரி 6 மந்த் கம்ப்ளீட் ஆயிட்டு இன்ஜெக்ஷன் பற்றி ஃப்ளூ வேக்சின் பற்றியும் அதுக்கப்புறம் ஃபுட் பற்றியும் ஏதாவது நிறைய டவுட் இருந்தது. சரி கேட்டுட்டு வரலாம் அப்படின்ட்டு தான் போனோம். போயிட்டு வந்த 2 டேஸுக்கு எல்லாமே நல்ல இருமல், சரியான கோல்டு தம்பிக்கு. உங்களால் இரும கூட முடியல, அந்த அளவுக்கு இருமல் இருக்குது. ரொம்ப திணறடியாக ஆயிட்டு தம்பிக்கு. கிளைமேட் சேஞ்சாக என்னன்னு தெரில. அங்கே ஹாஸ்பிட்டல் போனப்போ அங்கே வந்திருந்த எல்லா குழந்தைங்களுக்குமே இருமல் சளி இதுதான் இருந்தது. நெபுலைசர் வச்சுருந்தாங்க எல்லாருக்குமே. ஸோ அதுலேருந்து எதுவும் ஸ்ப்ரெட் ஆகி பரவிட்டா என்னன்னு தெரியல எனக்கு. இப்படியோ வந்துட்டு இப்போ மருந்து கொடுத்து கொஞ்சம் கொஞ்சம் சரி பண்ணிட்டு வரேன். இந்த வீடியோ நான் எதுக்கு இப்போ அப்லோட் பண்ணுறேன் அப்படின்னா, நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு குழந்தைய அழைச்சிட்டு போனீங்கன்னா கொஞ்சம் வெயிட் பண்ண சொன்னாங்கன்னா நீங்கள் ஹாஸ்பிட்டலே வெயிட் பண்ணாதீங்க. ஏன்னா குழந்தைங்களுக்கு எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கிறதுனால சீக்கிரமாகவே சளியோ ஜுரமோ எல்லாமே வந்துடும். ஸோ வந்து நீங்கள் டோக்கன் போட்டுட்டு என்ன டைமுக்கு வர சொல்கிறாங்களோ அந்த டைமுக்கு கரெக்டாக போய் பார்த்துட்டு வந்துடுங்க. ஹாஸ்பிட்டலில் வெயிட் பண்ணுற மாதிரி வச்சுக்காதீங்க. இது என்னோட கருத்து.